இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஹோட்டல் சுவையில் பிரியாணி செய்வது எப்படி, தம் இல்லாமல் உதிரியாக பிரியாணி எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்குங்க. வெங்காயம் வதக்குனதுக்கப்புறம் நல்லா ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வதக்கும் போதே பச்சை மிளகாவை முழுசாக போட்டுக்கோங்க, கட் பண்ண வேண்டாம். பச்சை மிளகாவுக்கு வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அது கூட சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டப்புறம் அடி பிடிக்காமல் கிளறி விடுங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க, வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே உப்பும் சேர்த்துக்கோங்க. தேவைக்கு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு புதினா கொத்தமல்லி போட்டுட்டு அது கூட தயிரும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு கழுவி வச்சுருக்கிற சிக்கன் போட்டுக்கோங்க. சிக்கன் போட்டுட்டு அந்த கிரேவி கூட ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விடுங்க. அப்புறம் தேவைக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் 2 கப் பிரியாணி அரிசி எடுத்ததுக்கு 3 கப் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அரிசி போட்டுக்கோங்க. அரிசி போட்டதுக்கப்புறமா மூடி வச்சுட்டு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அது கூடவே லெமனில் கொஞ்சம் கேசரி பவுடர் மிக்ஸ் பண்ணி ஊற்றிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க 10 மினிட்ஸ். அதுக்கப்புறமா அவ்வளோதான், சுவையான பிரியாணி ரெடி.